இரத்த சம்பந்த உறவுகள் மகத்துவமானது என்பதை யாவரும் அறிவோம். ஆயினும் உண்மையின் மகத்துவம் அறிவீர்களா? உண்மை உற்ற நண்பனை போன்றது. அறியாமையினால் புதைக்குழியில் சிக்கினாலும் நம்மை காப்பாற்றுவதற்கு கயிற்றை போன்ற ஒன்று அருகில் நமக்கு உதவலாம். அதைப் போலவேதான் நட்பும். ஓர் உண்மையான நண்பன் என்றுமே பிறருக்கு தவறான மார்க்கத்தை காண்பிப்பதில்லை. அவர் தவறான பாதையில் செல்வோரையும் நல்வழிப்படுத்துவார். ஆகையால் நட்பையும் உண்மையையும் கைவிட வேண்டாம். அவ்விரண்டுமே நமக்கு வாழ்க்கையில் என்றுமே துணை நிற்கும். அது மட்டுமின்றி மெய்யான நட்பு கிட்டினால் அந்த நட்பினை தாங்கள் என்றும் இழக்க வேண்டாம். நல்ல நட்பையும் உண்மையின் பாதையையும் கடைபிடித்தால் இப்பிரபஞ்சத்தின் பார்வையில் தங்கள் மீதான எண்ணம் என்றும் மேலோங்கி இருக்கும்.